இது வாஷிங் மிஷின் வந்து எல்ஜி செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினு. இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, தண்ணியை திறந்து விட்டால் தண்ணி அதில் ஸ்டோர் ஆக மாட்டுது. அது ட்ரைன்னு பார்த்தாலும் கரெக்டாக தான் இருக்குது. நம்ம ட்ரைன் வைக்கல, நார்மலாக தான் வச்சுருக்குறோம். ஆனால் இருந்தாலும் தண்ணி ஸ்டோர் ஆக மாட்டுது. ஏன் தண்ணி ஸ்டோர் ஆக மாட்டுது, இது எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு இப்போ பார்ப்போம். நம்ம ஃபஸ்ட்டு வாஷிங் மிஷினில் இந்த பின்னாடி இருக்கிற ட்ரைன் பைப்பை அந்த கிளிப்பு ஒன்று இருக்கும், அதை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு கழட்டி எடுத்துருங்க. அதை எடுத்துட்டிங்கன்னா அது பின்னாடி ஒரு 8 ஸ்க்ரூ இருக்கும். அந்த 8 ஸ்க்ரூவையும் ஒன்று ஒன்றா கழட்டி எடுக்கணும். பாருங்கள், எல்லா ஸ்க்ரூவும் கிடக்குன்னா கழட்டி எடுத்துருவோம். 8 ஸ்க்ரூ இருக்குது. ஸ்க்ரூவெல்லாம் எடுத்துருவோம். மொதல் 1 2 3 4 5 6 7 8 ஸ்க்ரூ இருக்குது. இந்த 8 ஸ்க்ரூவையும் நம்ம கழட்டிட்டு சும்மா போர்டை இழுத்திங்கன்னா அது வந்துடும். அது ஓரமாக வச்சுட்டு பாருங்கள், இது இப்போ ட்ரைன் பைப்பில் எதாவது அடைப்பு இருக்கான்னு பார்க்கணும். பாருங்கள், துணி மாதிரி போய் அடைச்சிருக்கு. இந்த மாதிரி அடைப்பு இருந்துச்சுன்னா தண்ணி உங்களுக்கு ஸ்டோர் ஆகாது. ஏன் அப்படின்னா, அந்த ட்ரைன் நாப் வந்து ஃபுல்லாக கீழே இறங்கி க்ளோஸ் ஆகிருக்கணும். அப்போ தான் தண்ணி வந்து வெளியே வராமல் இருக்கும். ஆனால் அது இந்த மாதிரி அடைப்பு இருந்துச்சுன்னா ட்ரைன் நாப் வந்து ஃபுல்லாக க்ளோஸ் ஆகாது, கொஞ்சம் தூக்குன மாதிரியே இருக்கும். அப்போ தண்ணி லீக் ஆகிட்டே இருக்கும். நமக்கு டேங்க்கில் வந்து தண்ணி வந்து ஸ்டோரேஜ் ஆகாது. இந்த மாதிரி டேங்க்கில் வந்து தண்ணி ஸ்டோரேஜ் ஆகாது. ஸோ அந்த மாதிரி அடைப்பு இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். இப்போ தண்ணியை திறந்து விட்டுட்டு நம்ம தண்ணி ஸ்டோர் ஆகுதான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி திறந்து விட்டுருக்கேன், அது வந்துட்டுருக்கு. இப்போ தண்ணியை வந்து ரொம்ப ஃபுல்லாகிட்டு வருது. இப்போ தண்ணி ஃபுல்லாகிட்டுருக்கு. ட்ரைன் பைப்பில் பாருங்கள், இப்போ தண்ணி வரல. ஸோ இப்போ தண்ணி நமக்கு ஸ்டோர் ஆகிட்டு இருக்குது. ஸோ அந்த வேஸ்ட்டு போயிட்டு அந்த நாபை வந்து ஃபுல்லாக க்ளோஸ் ஆகாமல் விடாமல் அடைச்சிட்டு இருந்தனால நம்ம தண்ணி இங்கே ஸ்டோர் ஆகலை. இப்போ நமக்கு இப்போ இந்த வேஸ்ட் நம்ம எடுத்ததுக்கப்புறம் நாபு வந்து ஃபுல்லாக க்ளோஸ் ஆகுது. இப்போ வந்து தண்ணி நமக்கு ஸ்டோரேஜ் ஆகுது. இப்போ பாருங்கள், அந்த நாபை பாருங்கள். இப்போ நாபை ஓப்பன் இப்போ தண்ணியை திறந்து விட்றேன், ட்ரைன் பண்ணி விட்றேன். இப்போ பாருங்கள், ட்ரைனை திறந்து விட்டோம்னா தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸ் ஆகுது. அப்போ இவ்வளோ தண்ணி நமக்கு உள்ளே ஸ்டோரேஜ் ஆகிருக்கு. இப்போ இந்த ட்ரைன் நாபை பாருங்கள், ட்ரைன் அந்த பட்டனை திருப்பினோம்னா மேலே எழும்போம். அது பட்டனை திருப்பி நார்மலாக வச்சோம்னா திருப்பி பழைய பொசிஷன் வந்துடும் அது. ஸோ ட்ரைன் பண்ணும்போது நம்ம தண்ணி ஃபுல்லாக வெளியே போனோம் அப்படின்னா அந்த நாபு வந்து ஃபுல்லாக ஓப்பன் ஆகணும். அப்போ வந்து நாபு வந்து நம்ம தண்ணி வெளியே வரும். ட்ரைன் பட்டனை க்ளோஸ் பண்ணோம்னா நாபு வந்து ஃபுல்லாக இறங்கிடும். அப்போ தண்ணி வரது நின்றுடும் நமக்கு. அப்போ நமக்கு தண்ணி டேங்கில் ஸ்டோரேஜ் ஆகும். இந்த நாபு வந்து ஃபுல்லாக கீழே இறங்காமல் இருந்துச்சுன்னா, ஏதாவது அடைப்பு இருந்துச்சுன்னா அந்த நாபு வந்து ஃபுல்லாக இறங்காது. அப்போ நமக்கு வந்து டேங்கில் தண்ணி ஸ்டோரேஜ் ஆகாமல், இந்த மாதிரி வேஸ்ட் அடைச்சிட்டு இருந்தால் டேங்கில் தண்ணி ஸ்டோரேஜ் ஆகாமல் நமக்கு வந்து தண்ணி தொடங்குற தண்ணி வெளியே வந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஸ்ட்ரக்கேஜ் ஆகாமல் இருந்துச்சுன்னா சும்மா ஒரு சொட்டு தேங்காய் கையில் தடவி அதில் சுற்றி தடவி விட்டிங்கன்னா ஸ்ட்ரக்கேஜ் ஆகுறதுலாம் கொஞ்சம் நின்று பட்டன் கொஞ்சம் ஃப்ரீயாக வேலை செய்யும். ரொம்ப ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக லைட்டாக ஒரு சொட்டு தடவுனா போதும் நமக்கு. இங்கே பாருங்கள், ட்ரைன் பட்டனை இப்படி திருப்பி ட்ரைன் பண்ணோன்னா மேலே எழும்போம். ட்ரைன் பட்டனை விட்டோன்னா இது கீழே இறங்கிடும். இந்த நாபு வந்து இது வந்து கேபிள் வந்து பாருங்கள், இந்த கேபிள் வந்து ட்ரைன் இதோட கனெக்ஷன் ஆகிருக்கு. ட்ரைன் மேலே திருப்பி ட்ரைன் வச்சோன்னா நாபு மேலே எழும்போம். ட்ரைன் நார்மலாக வச்சோன்னா இது கீழே இறங்கும். தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இது வந்து ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிக்கணும். அவ்வளோதாங்க. இது ஒரு சின்ன ஃபால்ட்டு தான். இது நம்மளே வீட்டில் சரி பண்ணிக்கலாம். ரொம்ப கஷ்டமான வேலையில் ரொம்ப பெரிய ஃபால்ட்டாக இருந்தால் வேறு மெக்கானிக் வச்சு நம்ம சரி பண்ணிக்கலாம். இது சின்ன ஃபால்ட்டு தான், இது நம்மளே வீட்டில் பண்ணிக்கலாம். இப்போ வேலை முடிஞ்சு போச்சு. தொடச்சிட்டு பேக் டோரை க்ளோஸ் பண்ணிடலாம்.
வாஷிங் மிஷினில் டவலு, பெட்ஷீட்டு, மேட்டு இது மாதிரிலாம் போட்டு துவைக்கும் போது இப்படி தான் நூல் வந்து சிக்கும். நம்மளே அது வீட்டில் கழட்டி சரி பண்ணிக்கலாம். மாட்டும்போது ஃபஸ்ட்டு கீழே உட்கார வச்சிடணும். அதுக்கப்புறம் மேலே வச்சு ஒரு ப்ரெஸ் லைட்டாக பழச்ச மாதிரி ஒரு அமுக்குனீங்கன்னா அது பாருங்கள், அது போய் உட்காந்துரும். அவ்வளோதாங்க, உட்காந்துருச்சுங்களா? இப்போ கலட்டினது 8 ஸ்க்ரூவையும் ஒன்று ஒன்றா திருப்பி மாட்டிடுவோம். இப்போ அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து தண்ணியை திறந்து விட்டு ஸ்டோர் ஆகுதான்னு பார்ப்போம். இப்போ தண்ணி திறந்து விட்டுருக்கோம், நமக்கு ஸ்டோர் ஆகிட்டுருக்குது. அந்த மாதிரி அடுப்போ இல்லை டஸ்ட்டோ ஏதாவது இப்போ நம்ம துணி அழுக்கு துணிலாம் போடும்போது அதோட டஸ்ட்டு நூலோ ஏதாவது போய் சிக்கிக்குச்சுன்னா ட்ரைன் நாபை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண விடாமல் தடுத்துக்கிறோம். இப்போது தண்ணி நல்லா ஸ்டோர் ஆகுது. நம்ம அந்த தண்ணி ஸ்டோர் ஆகாமல் அந்த ப்ராப்ளம் சரியாயிடுச்சு. ஸோ வீட்டில் இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளத்தை நம்மளே சரி பண்ணிக்கலாம்.